ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் டாக்டர் ராதிகா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வறட்டு இருமலுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு இயற்கை முறையில் எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீ டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். டாப்பிக்குள்ளே போகலாம். ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயந்தாங்க. வறட்டு இருமல் எதனால் வருதுன்னு சொன்னால், உள்ளே இருக்க சளி ரொம்ப கட்டி போயிருந்ததுன்னு சொன்னால், அதை வெளியே வர முடியாமல் கஷ்டப்படும் போது தான் வறட்டு இருமலாக வந்துட்டுருக்கும். ஒரு ரீசன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு இந்த சளி பிடிக்கும் போது ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் மாதிரி, ஒரு இன்ஃப்ளமேஷன் மாதிரி ஆகி அதனாலேயும் நமக்கு வறட்டிருமல்கள் அதிகமாக வரலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ரீசன்னே தெரியாமல் வறட்டிருமல், அதாவது ஸ்மோக்கிங் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வறட்டிருமல் இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப நாளாகவே தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவங்களுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகிறதுனால தான் இந்த மாதிரி வறட்டிருமல் வரதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக. அதாவது அவங்க வீட்லேயோ லைக் இந்த ஃபங்கல் செவுத்துங்கள், இந்த பூஞ்சை தொற்றுகள் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்க ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் இப்போ எல்லா இடத்துலையுமே இருந்துக்கிட்டு இருக்குது. மழை சீசன் ஆரம்பிச்சதுனால சுவர்களில் இந்த பூஞ்சை தொற்றுகள், பெட்டில் நம்ம யூஸ் பண்ணுற தலகாணிகளில், துணிமணிகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஞ்சை தொற்றுகள் இருந்துட்டு தான் இருக்குது. அது மூலமாக கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் உருவாகி நமக்கு இருமல் வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அது முக்கியமாக இந்த வறட்டிருமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது என்னென்னா இரும்பி சளியும் வராமல் ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாகி வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சில் ஒரு மாதிரி வலி வர்றது, அது மாதிரிலாம் இருந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ஈஸி ரெமெடிஸ் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்க முடியுமோ அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தேன், எலுமிச்சை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாரம் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியில் கிடையாது, ஒரு பிளெயின் எலுமிச்சை சாரையும் தேனையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே வாரி சாப்பிட்டுட்டு வாங்க. இது ஒரு நாளைக்கு 3-4 தடவை கூட இந்த மாதிரி தேன், எலுமிச்சை சாரை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வரலாம். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க கோல்டுக்குன்னா, எடுக்கும்போது நான் லாஸ்ட் இதுலேயும் சொல்லியிருப்பேன், மெடிசன்ஸ் இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் உடனே ஒரு பிளெயின் வாட்டரை குடிச்சிடாதீங்க. மெடிசன்ஸோட ஒரு கோட்டிங், அதாவது ஒரு லைனிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நம்ம தொண்டையில் இருக்கும்போது அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் நல்லாவே குறைஞ்சி அந்த நமக்கு இருமலை வந்து கண்ட்ரோல் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி சம அளவு எடுத்துக்கோங்க. லைட்டாக ஒரு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, வறுத்துக்கோங்க, பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதிலேருந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு தேனில் மிக்ஸ் பண்ணி காலையில், மத்தியானம், நைட்டு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு சாப்பிட்டுட்டு வரலாம். குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். குழந்தைங்களுக்காக இருந்தால் அந்த ஒரு அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, லைக் 1 கிராம் அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. பட் குறைஞ்சபட்சமே 2 கிராமுங்கிறது ரொம்ப கம்மி தான். பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அது ஒரு 3 கிராம் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. தாராளமாக சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்ட உடனே ஒரு 1/2 மணி நேரத்துக்கு தண்ணி குடிச்சிட வேண்டாம். 3 வேளையும் சாப்பிட்டுட்டு வரலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அதிமதுரம் பொடி கிடைக்கும் போது இதனோட நம்ம கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்தோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா லைக் இந்த சுக்குத்தூள் சேர்த்தோ வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேனில் குழச்சி சாப்பிட்டுடுவாங்க. தேன் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த சளிக்கு, இருமலுக்கு, மூக்கு ஒழுகுதலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பெஸ்ட்டான மெடிசன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேன் அப்படிங்கிற விஷயம். சுத்தமான தேன் அப்படிங்கிறத நீங்கள் வாங்கி அதில் யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், நார்மலாக பைனாப்பிள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பட் பிடிச்சவங்க வறட்டிருமலாக இருக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பைனாப்பிளை கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்து நீங்கள் அப்படியே இந்த பழமாகவே சாப்பிட்டுட்டு வரலாம். இருமல் உடனே ஸ்டாப் ஆகும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் இருக்க ப்ரோமலின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த நிறைய வந்து பார்த்திங்கன்னா சளியை நல்லா இலக வச்சு உங்களுக்கு இந்த உடனே இந்த வறட்டிருமலை தடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று ரொம்ப காலமாகவே இந்த வறட்டிருமல் இருந்துட்டுருக்குன்னு சொன்னிங்கன்னா ஆல்மண்ட், அதாவது இந்த பாதாம் அப்படின்னு சொல்கிறீங்களா, அதை நம்ம ஊற வச்சுட்டு ரெகுலராகவே ஒரு 5 குழந்தைங்களா இருந்தால் ஒரு 5-10 பாதாம், அதை நைட்டு காலையில் 5 நைட்டு ஒரு 5 கூட நம்ம ஊற வச்சு கொடுத்துட்டு வரலாம். சாப்பிட்டுட்டு வெதுப்பான தண்ணி வந்து குடிக்கும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது போக சூப் ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாருமே செஞ்சுக்க முடிஞ்ச விஷயங்கள் தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், காய்கள் போட்டு அதனோட வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்ம சேர்க்குறது தான், லைக் பூண்டு, இஞ்சி, மஞ்சள், மிளகு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த 4 விஷயம் இருக்கணும். இதனோட நம்ம பிடிச்ச காய் வகைகள் என்ன தேவையோ அதை போட்டு நம்ம சூப் ஃபார்மேட்டில் ரெகுலராகவே இந்த சீசனில், இந்த கோல்டு சீசனில் முக்கியமாக இருமல் இருக்கிறவங்க இது ரெகுலராகவே இந்த மாதிரி ஃபார்மேட்டில் குடித்தாங்கன்னா கூட நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். தொண்டை வந்து கொஞ்சம் அந்த சூதனஸ் கிடைக்கும் போது இதுவுமே வந்து பார்த்தா சளியை இலக்கி வெளியே கொண்டு வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இருமல் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகும். ஒன்று. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நான் சொல்ல போகிறது பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு வீட்டிலே ரெடி பண்ணிக்கக்கூடிய ஒரு ப்ரிப்ரேஷன் தான். ஒன்றும் இல்லைங்க, கடுக்காய் வாங்கிக்கோங்க, அதோட சித்திரத்தை வாங்கிக்கோங்க. பெரியவங்களுக்கு சொல்கிறேன்.
இது ரெண்டுத்தையும் லைட்டாக வந்து நல்லா செவக்க வறுத்துடணும். வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு எடுத்து வாயில் வந்து இந்த ஓரத்தில் நம்ம கொஞ்சம் வச்சு அது அந்த அந்த உமிழ் நீரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வச்சுட்டே வந்தீங்கன்னா கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வறட்டிருமல் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். அதை அவங்களால வந்து பேலன்ஸ் பண்ணி மெயின்டைன் பண்ண முடியாது. அதாவது வாய்க்குள்ளேயே அடக்கி வச்சு ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அதனால இது சின்ன குழந்தைங்களுக்கு ஃபாலோ பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்குன்னு சொல்ல வந்து அடுத்து தான் குழந்தைங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க, இஞ்சி சின்ன துண்டு எடுத்துக்கோங்க, மிளகு வந்து 5லேருந்து ஒரு 10 மிளகு எடுத்துக்கலாம், மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக வந்து ஒரு உரலில் வச்சு இடிச்சிக்கிறதோ இல்லை நீங்கள் சின்னதாக ஒரு அம்மி இருந்ததுன்னு சொன்னால் லைட்டாக ஒரு லைட்டாக அரைச்சிக்கிறதோ அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த 2 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அது 1 டம்ளராக வற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் 2 வேளைக்கு குடிக்கலாம். காலையில் ஒரு வேளைக்கும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு கூட இந்த டிகாஷன் ஃபார்மேட்டில் கொஞ்சம் தேன் சேர்த்து கொஞ்சம் வெதுவெதுப்பாக குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த வறட்டிருமலும் ஸ்டாப் ஆகும். சளி ரொம்ப கட்டி போயிருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வெளியே எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமெடிஸை நான் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிகாஸ் இப்போ இருக்க கிளைமேட்டில் எல்லாமே இந்த கோல்டு கிளைமேட்னால இந்த கோல்டு சம்மந்தமாக தான் போட்டுட்டு வரோம். அதில் வறட்டிருமல் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. வறட்டிருமலாக இருக்குது, முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இருமி ரொம்ப நெஞ்செலாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதனால் ரொம்ப ஈஸி ஸ்டெப்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்குது அப்படின்றனால தான் இது நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ.